ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் சுஜி. இப்போ நான் வந்து ஒரு சின்ன அப்டேட் மாதிரி நான் உங்களுக்கு தரேன். இது யாரும் வந்து இது ஒரு ஸ்கேம்னு சொல்கிறான், ஏமாத்துகிற ஒரு விதான்னு சொல்லலாம். நான் வந்து இதை நான் ஷோ பண்ணுறேன் தெளிவாகவே. இது வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜு, ஸ்டைலிஷ் ஷாப்பிங் அஃபிஷியல்னு நினைக்கிறேன். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோம்போ ஆஃபர் 700 600 அப்படின்னு சொல்லிட்டு போட்டே இருப்பாங்க. இது வந்து இப்போது ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு இந்த வாட்ச் வந்து வெறும் 900 சம்திங் சொன்னாங்க. இதை நான் வந்து மெசேஜ் பண்ணிவிட்டு எனக்கு அட்வான்ஸ் பேமெண்ட்டாக ஒரு 99 ருபீஸ் கேட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அதையும் பே பண்ணிவிட்டு இதெல்லாம் தயவுசெய்து யாரும் நம்பாதீங்க. இதெல்லாம் வேறு யாரோ இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து நீங்கள் ஆட்டையை போட்டு வச்சுருக்காங்க. சரியான எல்லாமே ஃப்ராடு பசங்க தான். தயவுசெய்து ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே பாருங்களேன், எந்த இதுலேயுமே கமெண்ட் பாக்ஸ் இருக்காது பாருங்களேன். தயவுசெய்து இதெல்லாம் நம்பாதீங்க. ஃபோன் பண்ணால் ஃபோனே அட்டன் பண்ணுறது இல்லை. 101% வேறு ட்ரஸ்ட். தயவுசெய்து இந்த மாதிரி எந்த பேஜையும் நம்பி யாரும் வாங்கிடாதீங்க. ரொம்ப நான்லாம் ஏமாந்துட்டேன். இது 99 ருபீஸோடு போயிடுச்சு. நல்ல வேலைக்கு நான் 700 சம்திங் அனுப்பலை. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. டாட்டா.